ஹலோ காய்ஸ், வெல்கம் டு மை சேனல். நம்ம இன்றைக்கி வால் பெயிண்டிங் தான் பார்க்க போகிறோம். இது என்னோடய பெரியம்மா வீட்டில் ஒரு வால் ஃப்ரீயாக இருக்குது, எனக்கு பெயிண்ட் பண்ணி கொடுன்னு கேட்டிருந்தாங்க. அதனால் அங்கே தான் நான் பண்ணியிருந்தேன். இது நான் ஏஷியன் பெயிண்ட் வச்சு பண்ணியிருந்தேன். நார்மல் அக்ரிலிக் கலர் கிடையாது. இதில் பெயிண்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் மெதுவாக பெயிண்ட் பண்ணோம். நான் ஒரு 3 கோட்டிங்ஸ் கிட்ட கொடுத்து தான் பண்ணேன். ஃபர்ஸ்ட் கோட்டிங்லேயே ஒழுங்காக பர்ஃபெக்டாக வரல. நீங்கள் அக்ரிலிக் கலர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அது தண்ணி பட்டு ஸ்மஜ் ஆகி நல்லா இருக்காது பார்க்க. ஆனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஃபெவிக்ரிலோட கலர் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அது நல்லாயிருக்கும். நான் ஒரு ட்ரீ, அப்புறமா கொஞ்சம் ஒரு 4 பேர்ட்ஸ், அப்புறமா ஒரு கேஜ் வரைஞ்சிக்கிட்டேன். கேஜ்லேருந்து பேர்ட்ஸ், குட்டி பேர்ட் பறக்கிற மாதிரி. நீங்கள் என்ன கலர்னாலும் பெயிண்ட் பண்ணலாம், உங்கள் இஷ்டப்பட்ட கலரில். இதை ரொம்ப குட்டி ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி கேஜ்லாம் வரைஞ்சிக்கோங்க. அப்போ தான் அழகாக வரும். எனக்கு அவ்வளோ பெர்ஃபெக்டாக வரல, ஏன்னா எனக்கு கை வலிச்சிடுச்சு. நீங்கள் மெதுவாக பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஏன்னா நான் ரொம்ப ஹைட்டில் ட்ரா பண்ணிட்டேன், அதனால் கொஞ்சம் கை வலிச்சிடுச்சு. இன்னொரு டிப் என்னது அப்படின்னா, ஆர்கலிக் கலர் நீங்கள் பண்ணும்போது அதை நம்ம எரேஸ் பண்ணவே முடியாது, நமக்கு மிஸ்டேக் ஆகிடுச்சின்னா கூட. ஆனால் இந்த மாதிரி வால் பெயிண்டிங் வாங்கி அடிக்கும்போது அதை நம்ம தொடச்சிக்கலாம். தண்ணி வச்சு தொடச்சா கூட வந்துடும், இல்லை கை வச்சு கூட தொடச்சிக்கலாம். அது அப்படியே பெர்ஃபெக்டாக வந்துடும். இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ட்ரை ஆக முன்னாடியே நம்ம வாட்டர் வச்சு வாஷ் பண்ணணும். ட்ரை ஆனதுக்கப்புறம் இதை வாஷ் பண்ண முடியாது. அதனால் ட்ரை ஆக முன்னாடியே நீங்கள் மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா அழிச்சிக்கோங்க. நீங்கள் லீவ்ஸ் வரைகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் அவுட்லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே ஃபில் பண்ணுங்கள், நீட்டாக வரும். நான் கேஜியில் கொஞ்சம் ஃப்ளார்ஸ்லாம் போட்டுக்கிட்டேன், கொஞ்சம் கலர் பெயிண்ட் வச்சு. இது என்னோடய ஃபஸ்ட்டு டைம் நான் வால் பெயிண்டிங் பண்ணுறது. பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி, ஆனால் அது ஆக்ரிலிக் கலரில் தான் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.